रामయ్య तदा त्वदाति स्वपदातिकम् हे कृष्ण करुणा सिंधु जीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरि प्रिये वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। Come on everybody. Hare Hare Krishna, Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna Krishna, Krishna, Hare Krishna, Hare Hare, Hare, Hare Hare, Hare Hare Rama, Rama, Hare Hare Rama, Hare Rama, Rama, Rama Hare Rama, Rama, Hare Hare, Rama Hare Rama, Hare Hare, Hare, Hare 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 Krishna, Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna Krishna, Krishna Hare Krishna, Hare, Hare Hare, Hare Hare Rama, Hare Rama, Rama, Rama Hare Rama, Rama Rama, Rama, Rama Hare Rama, Hare. Hare Hare, Hare जय Hare. जय श्री चैतन्य जय नित्यानंद Jaya Jaya Chaitanya Jaya Jaya Nityananda, Nityananda, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा Jaya Advaita Chandra Jaya Jaya Gaura Chandra Jaya Gaura Bhatta Bhakta Vrinda, जय जय श्री चैतन्य जय नित्यानंद Jaya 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 Shri Chaitanya Chaitanya Jaya Jaya Nityananda, Nityananda, जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा Jaya Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Gaura Vrinda. ஓம் தத் சத். ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன கதை போயிட்டு இருக்கு? மாதாஜி அந்த சைதன்யர் மேல வந்து அந்த 2 கிளி வந்து உட்கார்ந்து பேசும் மாதாஜி. அந்த சொல்லுங்க கிளி மாதாஜி. நேத்து, அது கிளி வந்து முந்தா நேத்து அப்ப ஆயிடுச்சு. நேத்து என்ன அந்த நடந்துச்சு? மயில் மாதாஜி. மயில் வந்து ஆடும் மாதாஜி. மயில் வெரி வந்து நைஸ். மயில் ஆடும் மயில் மாதாஜி. பார்த்தோன்னே அவர் என்ன பார்த்தாரு? அந்த ப்ளூ கலர் பார்த்தோன்னே கிருஷ்ணர் ஞாபகம் வந்தது மாதாஜி. கிருஷ்ணர் பரவச நிலையில உந்துட்டாரு. ரைட். கீழே விழுந்துருவாரு மாதாஜி. அப்புறம் அவருடைய மேல் துண்டவே எடுத்து தண்ணி தெளிச்சுட்டு அவருடைய மேல் துண்டவே எடுத்து விசிறியாட்டம் வந்து விசிறுவாங்க மாதாஜி. ஹரி போல். சரியா? இப்போ நம்ம பார்க்கலாமா என்ன ஆச்சு அப்படின்னு. प्रभुर प्रेम वेशा देहि ब्राह्मण विस्मिता प्रभुर रक्षा दागा विप्रहाइल चिंतिता प्रभुर प्रेम वेशा देहि ब्राह्मण विस्मिता प्रभु रक्षालाही விப்ரஹைல சிந்திதா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் வெளிப்படுத்தப்பட்ட பிரேமையின் பரவச அறிகுறிகளைக் கண்டு பிராமணர் வியப்புற்றார். அதனைத் தொடர்ந்து மகாபிரபுவின் பாதுகாப்பு குறித்து அவர் மிகவும் கவலை கொண்டார். ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து பிராமணாஸ் வந்து என்னன்னா சோ அவர் வந்து ரொம்ப அப்படியே இதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாதுல்ல அந்த பரவச நிலை. அதான் அவங்க ஷாக் ஆயிடுறாங்க. நீலாச்சாலே சில்லையே சே பிரேமா வேஷ மானா விருந்தாவனா ஐதே பாத்தே ஹைல சாத குணா नीलाचाले शीले शैसे प्रेम वेश मना वृंदावन जाइते பாதே கைலாச சதகுணா. ஜெகநாதபுரியில் இருந்தபோது ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் மனம் பிரேமையின் பரவசத்தில் மூழ்கி இருந்தது. ஆயினும் விருந்தாவனத்திற்கான பாதையில் பயணித்த போது அந்த பிரேமை 100 மடங்கு அதிகரித்தது. ஹரே கிருஷ்ண. அப்படின்னாலும் லவ் இருந்துச்சு, ஜஸ்ட் மல்டிப்ளை ஆயிடுச்சு. ஏன்னா அந்த பிருந்தாவனோட பவர். ரைட். சோ அததான் பாக்குறாங்க. சஹகுண பிரேம பாதே மதுர தர்ஷனே லக்ஷ குண பிரேம பாதே பிரம்மேன ஏன வானே. இது படிச்சுட்டோம் நம்ம. நெக்ஸ்ட் இது படிக்கல மாதாஜி, இப்பதான் படிக்கிறீங்க. படிக்கிறீங்க. இப்பதான் படிக்கிறீங்க மாதாஜி. सहस्र गुण प्रेम पड़े अमधुर दर्शने लक्ष गुण ब्राह्मण जबे वने. மகாபிரபுவின் பிரேமை அவர் மதுராவை தரிசித்த போது 1000 மடங்கு அதிகரித்தது. ஆயினும் அவர் விருந்தாவன காடுகளில் உலவிய போது அவர் பிரேமை 1,00,000 மடங்கு அதிகரித்தது. எல்லாம் போறாரு. அவர் என்னன்னா மதுரா போறச்சு
100 தடவைன்னா அவர் வந்து விருந்தாவன் போறச்சே ஐ மீன் சாரி அவர் வந்து 1000 மடங்குன்னா ஆஹ் பிருந்தாவனுக்கு அதை விட ஜாஸ்தின்னு. இப்போ நம்ம வந்து நிறைய பேர் வந்து பிருந்தாவன் மதுரா ரெண்டுமே போயிருக்கீங்கல்ல? போயிருக்கோம் நான் மாதாஜி. போயிருக்கோம் மாதாஜி. Yes, Mataji. போயிருக்கோம். Yeah. சோ எப்பவுமே விருந்தாவன் போறச்சே மதுரா ஜென்மபூமியும் பாருங்க, ஏன்னா அங்கதான் பிறந்திருக்காரு. அது 1000 மடங்குன்னா விருந்தாவன்ல வந்து 100,000 தொடங்கு, பேசிக்கலி 1 கோடி மேல அவருக்கு ஆசையிருது அப்படின்னு. அந்நிய தேசா பிரேமா உச்சதே விருந்தாவன நாமா சாட்சாத் பிரம்மாயே ஏத்பேசே விருந்தாவனே பிரேம கர கர மன ராத்திரி திவாசே ஸ்நான பிக்ஷாதி நிர்வாண கரேன உபாசே. अन्य देश प्रेमा उच्चले वृंदावन नामे साक्षात् ब्रह्म ये पेशे वृंदावने प्रेमेर कर कर मन रात्रि दिवसे स्नान भिक्षाति निर्वाह कारेण अभयासे. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மாறுவேடத்தில் இருந்தபோதே பிருந்தாவனத்தின் திருநாமமே அவருடைய பரவச காதலை அதிகரிக்க போதுமானதாக இருந்தது. இப்போது அவர் உண்மையாக பிருந்தாவன வனத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த போது அவருடைய மனம் இரவும் பகலும் பெரும் பரவச காதலில் மூழ்கியிருந்தது. அவர் பழக்கத்தின் காரணமாகவே உண்டார், குளித்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. வந்து செய்யணும் ரைட், கம்ப்ளீட்டா அவருக்கு வந்து அவ்வளவு எக்ஸ்ட்ரெசிவ் பிருந்தாவன் ஆனோடனே ஒரு பழக்க தோஷத்துல பண்ணணும். சில தடவை நம்ம கூட பண்ணுவோம் இல்லையா, நம்ம பிராக்டிஸ்ல மெயின்லி பசங்க நிறைய பண்ணுவாங்க. பல்லு வேலைக்கு அப்படி திங்க் பண்ணுவாங்க. எதுக்குன்னா அவங்க வந்து பழக்க தோஷத்துல பண்ணிருப்பாங்க. அது வந்து ரொம்ப நம்ம ஞாபகார்த்தமா பண்ண மாட்டாங்க, ரைட்? ஹேபிட் நம்ம சொல்லி கொடுக்கறதால அவங்க பண்ணுவாங்க. நான் சில தடவை நம்ம கூட ஆகும், சாவி வீட்டு சாவியெல்லாம் ப்ராக்டிஸா பார்த்தா நம்ம ப்ராக்டிஸ்ல எடுத்துன்னு போய் ஒரு இடத்துல வச்சிடுவோம். ஆனா கரெக்டா அந்த இடத்துல இருக்கும், ஆனா நம்மளுக்கு ஞாபகம் இருக்காது கரெக்டா. ஏன்னா இதெல்லாம் வந்து சில தடவை ஹேபிச்சுவலி. இப்போ என்ன டிஃபரன்ஸ்னா நம்ம மைண்ட் வந்து கிருஷ்ணர் மேல இருக்காது, வேற ஏதோ மேல இருக்கும். ஓகே, ஆனா நம்ம வந்து இங்க என்னன்னா இவங்களுக்கு கிருஷ்ணர் மேல இருக்கிறதால பௌதிக செயல்கள்லாம் ஹேபிச்சுவலி பண்றாரு அப்படின்றத பார்க்கலாம். ஏய் மதா பிரேமயாவா பிராமீர பாரவானா ஏகரலிக்கிலும் சர்வத்ரா நாயாய வர்ணனா. ஏயி மத பிரேம யாவத் பிரமில பாராவன ஏகத்ர லிகிலு சர்வத்ரனா யாயா வர்ணனா. சைதன்ய மகாபிரபு விருந்தாவனத்தில் 12 காடுகளின் வழியே பயணித்த போது அவர் ஓரிடத்தில் வெளிப்படுத்திய பிரேமையின் விளக்கத்தை நான் இங்கே இவ்வாறு எழுதியுள்ளேன். எல்லா இடங்களிலும் அவர் அனுபவித்த பிரேமையின் வர்ணிப்பது இயலாததாகும். ஹரே கிருஷ்ண மதம் வாழ்வோம். ஒரு ரஃபா ஒரு எக்ஸாம்பிள் தான் கொடுக்குறாரு, ரைட்? அவர் எல்லாத்துலயும் இருக்கிற அவர் ஃபீலிங் எல்லாம் சொன்னா புக்கு அது ஒண்டிதான் போயிட்டு இருக்கும். சோ நம்ம தெரிஞ்சுக்கணும், இங்க ஒண்டி இல்ல, அவர் ஒன்னொன்னு பாக்கறச்சே கிருஷ்ணரோட ஆராதனம், அவரோட மைண்ட் ஃபுல்லா அதுதான் இருக்கு, அதுதான் மயங்குறாருன்றதான் நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? वृंदावने हैला प्रभुरा याते का प्रेमेरा विखारा कोटि ग्रंथे अनंता लिखेन ताहारा विस्तारा. वृंदावने हैल प्रभुरा यटे का प्रेमेरा विकारा कोटि कोटि ग्रंथे अनंता लिखेन ताहारा विस्तारा. वृंदावनத்தில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அனுபவித்த பிரேமையின் விகாரங்களை விரிவாக வர்ணித்து அனந்த தேவர் கோடிக்கணக்கான நூல்களை எழுதுகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அனந்தர் வந்து சொல்லவே வேணாரே மாதாஜி. அனந்தர் வந்து கீழேயும் இருப்பாரு, மேலேயும் இருப்பாரா மாதாஜி? மேல வந்து மேல் இதுல கிருஷ்ண தாமத்துல இருக்காரு மாதாஜி, கோலவனத்துல. கீழே வந்து இதுலயும் வைகுண்டத்திலயும் இருப்பாரு, கீழ் உலகத்திலையும். நீங்க கேக்குறீங்களா, நீங்க சொல்றீங்களா? இல்ல ஓகே. கோலோகா விருந்தாவன், கோலோகா விருந்தாவன்ல அவர் பலராமன்ற ஃபார்ம்ல இருக்காரு, கரெக்டா? பலராமன்ற ஃபார்மை தவிர வேற என்ன ஃபார்ம்ல இருக்காரு கோலோகத்துல? பிரேமா மாதாஜி. சங்கர்ஷனர் இருக்காரு மாதாஜி. கோலோகத்துல வேற என்னெல்லாம் ஃபார்ம்ல இருக்காரு?
கிருஷ்ணருக்கு எல்லா வகையிலுமே சேவகனா இருக்காரு. எக்ஸலென்ட். யார் சொன்னீங்க அது? ஒரே ஒரே ஒரு செகண்ட். பிரபு சொல்லுங்க பிரபு. செல்லக்குமார். செல்லக்குமார் பிரபு சொல்லுங்க நீங்க சொன்னது. என்ன யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க. இது கிருஷ்ணருக்கு எல்லா வகையிலும் சேவகரா இருக்காரு அவரு. வெரி நைஸ். எல்லா விதத்திலும் சேவகரா இருக்காருன்னா அவர் போட்டிருக்காரு தெரியுமா அந்த பூநூல், அது அவர் அனந்த உட்கார்ந்து இருக்கிற சேர், அவர் போட்டிருக்கிற கிரீன், ஐ மீன் கிரீடம், ரைட், அவர் போட்டிருக்கிற வளையல் எல்லாமே பலராம் தான் அங்க எக்ஸ்பேண்ட் ஆகுது. ஸோ பேசிக்லி அப்படி சாந்த ரசத்துல சர்வ் பண்றாரு கோலோகத்துல. பலராமரா சாந்த சாக்கிய ரசம் ஃப்ரெண்ட்ஷிப்ல அவருக்கு சேவை பண்ணி தாசிய ரசத்துமா பண்றாரு. சில தடவை அவரை கண்டிச்சு வாத்சல்ய பாவம் இப்படி கை வச்சுக்கிறாரு. எப்போ வச்சுப்பீங்க? ஃப்ரெண்டு இல்ல கண்ட்ரோல் ரெண்டுமே, ரைட். வாத்சல்ய பாவத்திலையும் சர்வ் பண்றாரு. அப்புறம் அனக மஞ்சரி அப்படின்னு ராதாராணியோட தங்கையா அவர் சர்வ் பண்றாரு, ரைட். அதாவது கோபியா மாதுரிய பாவத்துல. சோ எல்லா பாவத்திலுமே அவர் பண்றாரு. இப்ப அனங்க மஞ்சரியில மெயின் டாஸ்க் என்னன்னா அவர் வந்து சந்தனம். இப்போ நம்ம கோபால பட்ட கோஸ்வாமி நான் சொல்லிட்டேன். அந்த அனங்க மஞ்சரி தான் கோபால பட்ட கோஸ்வாமி, ரைட். அவர் அந்த ஃபார்ம்ல வராரு அப்படின்னு. சோ இங்க வந்து நடக்கிறது அது. இப்போ அயோத்தியால எப்படி சர்வ் பண்றாரு? லக்ஷ்மணனா சர்வ் பண்றாரு. இப்போ ராமர் ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ஐ திங்க் எவ்ரி டைம் அவர் இங்க வச்சிருப்பாருல்ல என்ன வில்லு. ஒரு தடவை அவர் டயர்டே அந்த வில்லு கூட ஒரு லக்ஷ்மணன் கொடுக்கறச்சு லக்ஷ்மணன் 2 வில்லு வச்சிருப்பாரு, ராமரோட வில்லும் அவரோட வில்லு. அப்படின்னா அது அதிகாரம் வந்து அவருக்கு தான் இருக்குன்னு, ரைட். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த 2 தவிர கீழே வந்து நம்ம இன்னும் இறங்குறோம். ஓகே, வைகுண்டத்துல அனந்த சேஷரா சேவை செய்யறாரு. ஏன்னா அங்க வந்து அந்த ரசம். நெக்ஸ்ட் வந்து இன்னும் இறங்கினோம்னா பூலோகத்தை தாங்கி பிடிக்கிற அனந்தரா அவரோட அம்சம் வேலை செய்யுது, அது ஜீவ தத்துவம். ஓகே, அனந்த சேஷர் சாக்ஷாத் அப்படியே வந்து பூமியெல்லாம் தூக்கல. ஆனா அனந்த சேஷரோட அம்சம் வந்து அனந்த சேஷா ஜீவ தத்துவமா பிறந்து அவர் வந்து சேவை செய்யறார். பட் லார்டுக்கு சேவை செய்யற அந்த அனந்த சேஷர் பியோர் சாக்ஷாத் விஷ்ணு தத்துவம். கிளியரா மாதாஜி? புரியுது மாதாஜி. நமாமீஸ்வரம் அந்த பாட்டுல கூட வந்து லசத் குண்டலம் சொல்லும் போது அந்த அது கூட பலராமனா வந்து அந்த கிஸ் பண்ற மாதிரி தானே நீங்க சொல்லிருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ பேசிக்கலி எல்லாமே இது வந்து அந்த கான்டெக்ட்ல வந்து அந்த ஜிமிக்கி கூட கிஸ் பண்றது அப்படின்றது வந்து ரொம்ப நம்மளுக்கு ஊக்கம். பட் அந்த ஜிமிக்கி கூட நம்ம நினைக்கிறோம்ல அது யாதோ ஒரு ஜிமிக்கி எல்லாம் இல்ல. அந்த லசத்ன்றது கம்மல், அதுவும் பலராம் தான். அவரால் வந்து கண்ட்ரோலே பண்ண முடியலையா அவ்வளவு கிட்ட இருந்துட்டு கம்மல் இருக்கிறதுக்கு. சோ அவர் உமா நம்ம கூட கொடுப்போம் இல்ல, ஒரு சின்ன குழந்தைய வந்து சும்மா தூக்கி வச்சுக்கோன்னு ரொம்ப நேரம் வச்சுக்கோங்களேன், நம்மளால முடியாது அப்படின்னு ஒரு கிஸ் பண்ணுவோம். நம்ம குழந்தை வந்து தூங்கறச்சே வந்து நம்ம கேர்ஃபுல்லா இருப்போம் எழுப்பக்கூடாதுன்னு. ஆனாலும் எவ்வளவுதான் கேர்ஃபுல்லா இருந்தாலும் திடீர்னு நம்மளுக்கு ஆசை வரும், கிட்ட போய் அப்படி ஒரு முத்தம் கொடுப்போம். கரெக்டா பண்ணிருக்கோம் நம்ம எல்லாருமே. சோ அதனால அதே மாதிரி பலராம் வந்து கட்டுப்படுத்தவே முடியாதான், அவரோட பிரேமை வந்து அவ்வளோ. அதே மாதிரி இந்த என்டையர் பூலோகத்தை வந்து அவர் வந்து பேப்பரா எடுத்துக்கிட்டு அந்த சமுத்திரங்கள் எல்லாம் இங்கா எடுத்துக்கிட்டு இங்க இருக்கிற மரங்கள் எல்லாத்தையும் அவர் பேனாவை எடுத்து எழுதுறாராம். ஆனாலும் அவரோட பாஸ்ட் டைம்ஸ் முடியலையா, அவ்வளோ வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அனந்த சேஷாக்கு ஸ்பெஷல் மர்சி கிருஷ்ணர் கிட்ட இருந்து என்னன்னா, என்னோட பாஸ்ட் டைம் எழுதுறதுக்கு இப்போ வந்து ஆட்டோபயோகிராஃபின்னா அவங்கள பத்தி எழுதிக்கிறது, இன்னொருத்தங்க எழுதினாங்கன்னா அது வந்து பயோகிராஃபி ஆகும். ஸோ கிருஷ்ணரோட பயோகிராஃபி எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்ச கெப்பாசிட்டி அனந்த சேஷருக்கு தான் இருக்கு, ரைட்டா. அதனால அனந்த சேஷரை நம்ம வந்து குறைச்சலா எடை போடவே கூடாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ அதனால அனந்த சேஷராலேயே ஒரு அணு அளவுக்கு தான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுதான். அவருக்கு 1000 மேல, ரைட். 1000கணக்கான வுட்டுக்கு என்ன சொல்லுவீங்க? மரம் இல்ல வுட் இல்ல, வுட் தலைகள் இருக்கு இல்லையா. சோ அந்த பாம்போட இதுக்கு தலைதான் சொல்லுங்க இல்லையா. ஓகே, அதுல அவர் வந்து அவ்வளோ வாய்கள் இருந்தாலும் அவளால பண்ண முடியல அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? தார ஏக கானா உத்தேச கரிதே கரி திக தர்ஷனா. ஹரே கிருஷ்ணன். बरे नारे तार एक गण உத்தேச கரிதே கரி திக்தர்ஷனா. அனந்த தேவராலேயே அந்த லீலைகளின் சிறு துளியினை கூட வர்ணிக்க இயலாது என்பதால் நான் அந்த லீலைக்கான திசையினை மட்டும் சுட்டிக்காட்டுகிறேன். அவராலே முடியல, நான் எந்த மூலை அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது ஜகத்பாஷில சைத்தன்யா லீலேர பாத்தாரே யாரே யாத்த சக்தி தானே பாத்தாரே சாந்தாரே. பதரே
ஜாரா வித்தி சதி தத பதாரே சதாரே. நான் உலகம் முழுவதும் சைத்தன்ய மகாபிரபுவின் லீலைகள் என்னும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. ஒவ்வொருவரும் தத்தமது பலத்திற்கு ஏற்ப அந்த நீரில் நீந்த முடியும். சோ அவர் என்ன சொல்றாரு, அந்த லீலைல அவ்வளோ ஆழமா நம்ம நீந்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. சோ அதுல நம்ம என்ஜாய் பண்ணணும், அதாவது அந்த லீலையில மூழ்கணும். அதனாலதான் பிரபுபாத் கூட சொல்லியிருக்காரு, ராத்திரி இரவு நேரம் தூங்கறதுக்கு முன்னாடி நம்ம கிருஷ்ண புக்கு படிச்சுட்டு ஒரு பேரா, ஃபுல் சாப்டர் கூட இல்ல, ஒரு பேரா படிச்சுட்டு தூங்கினா கூட அந்த லெவலுக்கு நம்மளுக்கு ட்ரீம்ஸ் அவ்வளவு ஃபேவரபிளா இருக்கும், கிருஷ்ணரே வருவாரு அப்படின்னு. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம பாகவதம் ஃபாஸ்ட் ட்ராக் எடுக்கிறோம் இல்லையா, எல்லாருமே அதான் சொல்றாங்க, மாதாஜி நீங்க ஃபாஸ்ட் ட்ராக் எடுத்தது அவ்வளவு நல்லா இருக்கு. ஏன்னா இப்போ வி ஆர் லிட்டரலி முடியறதுக்கே 9:45 ஆயிடும். அப்புறம் நேரா போய் தூங்கினா என்ன ஆகும், அந்த தாட்ல தான் தூங்குவோம் இல்லையா லிட்டரலி. ஸோ அதனால அதை ரொம்ப அப்ரிஷியேட் பண்றாங்க. இன்ஃபேக்ட் நான் சொன்ன டைமிங் கொஞ்சம் இன்னும் சீக்கிரம் வைக்கலாம்னா, ஐயோ மாதாஜி கடைசி வரைக்கும் கேட்டுட்டு அப்படியே போய் தூங்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறது. சோ அந்த பாவத்தை அனுபவிக்கிறாங்க. இல்லைன்னா நம்ம எல்லாம் நினைப்பாங்க அப்ப சீக்கிரம் கடகடன்னு முடிச்சிடலாம் அப்படின்னு. சில தடவை பிரசன்டேஷன்ஸ் 1/2 ஆகும், கிளாஸ் 1.5 மணி நேரம், அதுக்கப்புறம் ஒரு 1/2 ஏதாவது ஒரு இது எக்ஸ்டெண்ட் ஆகும். கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் அவங்க உட்காந்தே இருப்பாங்க கேட்டுட்டு, ஆக்டிவாவும் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. உங்களை மாதிரி நீங்களும் இந்த குரூப் ரொம்ப எனக்கு பிடிக்கும், ஏன்னா ரொம்ப இன்வால்வ்டு, காலையில இருந்து கண்டினியூஸா இருப்பாங்க. இப்ப நம்ம தமிழ் டிவோட்டீஸ் எடுத்தீங்கன்னா 1000 கணக்குல இருக்காங்க, ஆனா அங்க டிவோட்டடா இருக்கிறவங்க வெரி ஃபியூ, ரைட்? அதுதான் விஷயம். ஸ்ரீ ரூப ரகுநாதா பாதே யாரே ஆசா சைத்தன்யா சரிதாமிருதா காஹே கிருஷ்ண தாசா. ஸ்ரீ ரூப ரகுநாத பாதே யாரே சைத்தன்ய சரிதாமிருத கஹே கிருஷ்ணதாசா. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீரூபர் மற்றும் ரகுநாதரின் திருநாமத்தை திருவடிவங்களில் பிரார்த்தித்து எப்போதும் அவர்களின் கருணையை விரும்பி நான் கிருஷ்ணதாசர் அவர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றி ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரத்தை விவரிக்கிறேன். நோக்கம்: இவ்வாறு பகவான் பிருந்தாவனத்திற்கு பிரவேசிப்பதை விவரிக்கும் ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரதம் மத்திய லீலை 17வது அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்தா விளக்க உரைகள் முடிவு அடைகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதோட முடிஞ்சிருச்சு மாதாஜி. வெரி நைஸ். ஸோ இந்த சாப்டர் முடிஞ்சிச்சு, ஆனா மீண்டும் நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம், சரிங்களா? நம்ம பத்மராஜன் மாதாஜி கிட்ட சொல்லிடுங்க, நாளைக்கு நம்ம சாப்டர் ஸ்டார்ட் பண்ண போறோம், 18th சாப்டர் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. முடிஞ்சா நான் 17th சாப்டரோட சம்மரி, லார்ட் எப்படி டிராவல் பண்றாரு பிருந்தாவன், அதுதான் 1 to 34, 35ல இருந்து 82 அவரோட பிருந்தாவன், அது நம்ம பார்த்துட்டு போலாம். எப்பவுமே நம்ம சாப்டர் போறோம் இல்லையா, நம்ம ரிவிஷன் பாக்குறது இல்ல. சோ அதனால கொஞ்சம் நம்ம மேபி நாளையில இருந்து கொஞ்சம் வீடியோ ரிவிஷன்ஸ் போட்டுட்டு பார்த்துட்டு நம்ம ப்ரொசீட் பண்ணலாம், சரிங்களா? சோ இதோட லைவ் ஸ்டாப் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? வாஞ்சா கல்பதரு பெஸ்ட் கிருபா சிந்து